ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரியேட்டிவ் ராக்கர்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபயர்லெஸ் குக்கிங்கில் ஒரு டிஷ் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கேரட் ஒன்று துருவி வச்சுருக்கேன், மல்லித்தலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெள்ளரி பிஞ்சு ஒரு பிஞ்சாக முழுசாக பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொடை மிளகா ரெட் கலர்லேயும் எல்லோ கலர்லேயும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரகமும் மிளகும் கொஞ்சம் போட்டு பொடி பண்ணி நுணுக்கி வச்சுருக்கேன். இது சாலட்க்கு நம்ம வெளியே வாங்குகிற சாட் மசாலாவோட டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமனை நம்ம இதில் பிழிஞ்சு விட போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன். ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்னை ஒரு பவுலில் போட்டு, அதுக்கப்புறம் கேரட் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கேரட், ஆனியன், இந்த மாதிரி நம்ம அரிஞ்சு வச்ச எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உள்ளே போட்டே வரணும். நம்ம எவ்வளோ பேர் இருக்கோமோ அதுக்கு அளவாக நம்ம கம்மி பண்ணிக்கலாம். இந்த ப்ரப்போர்ஷன் உங்களுக்கு எது அதிகமாக பிடிக்குதோ அதை சேர்த்திக்கலாம், எது வேண்டான்னு நினைக்கிறீங்களோ அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஆனியன், மல்லித்தலை, இந்த மாதிரி எல்லாத்தையும், இப்போ குக்கும்பர் ஆட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம் அதில் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இது மல்லித்தலை. இது ரொம்ப டேஸ்ட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நம்ம ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம ஒரு மீல்ஸாகவோ ஒரு நைட்டோ இல்லை ஆஃப்டர்நூனோ மீல்ஸாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல சீரகம், மிளகு, அந்த தூள் சாட் மசாலா அப்படிங்கிறதுல நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து சீடு எடுத்துகிட்டு பிழிஞ்சு விட்டுடுறோம். சீடை ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஒரு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். மறக்காமல் கிரியேட்டிவ் ராக்கர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிஷ் பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக்